வணக்கம் எல்லாருக்கும். நேற்று கொஞ்சம் வீட்டில் இருந்தே அலுப்பு தட்டுதுண்டு எங்கேயாவது ஒரு இடத்துல போய் கேம்பிங் பண்ணுவோம்னு வெளிக்கிட்டோம், நானும் என் ஃப்ரெண்டும். அப்போ அப்படி கேம்ப் பண்ணுறதுக்கு ஏற்ற இடம் வந்து கிளிநொச்சியில் என்ன இடம் இருக்குன்ற ஒரு மேப்பில் பார்த்ததில் ஒரு குளத்துக்கு பக்கத்தில் இருந்த ஒரு காடு ஒன்று இருந்துச்சு. அப்போ அங்கே போய் ட்ரைவ் பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு இன்றைக்கு வெளிக்கிட்டோம். அப்போ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா செம்ம வடிவான இடம், வெளியிலேருந்து வடிவான இடம். இது சம்மந்தமான ஃபோட்டோஸ், மற்றது அங்கேருந்து அந்த மிருகங்களோட சத்தங்கள் அதில் எல்லாம் வந்து தனியாக ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். அப்போ அதில் வந்து எப்போ போடுறேன்டா அதில் வந்து இதேமாதிரி சேனலில் நான் அப்லோட் பண்ணுவேன். இதே சேனலில் நீங்கள் வடிவாக பார்க்கலாம். நாங்கள் டென்ட் அடிச்சுக்கிட்டோம், நாங்கள் அங்கே என்னென்ன விஷயங்களை நாங்கள் பார்த்தனாங்கன்ற ஒரு அட்வென்ச்சர்ன்றே சொல்லலாது, இது ஒரு சின்ன ஒரு முயற்சி தான். அது சம்மந்தமான எல்லா வீடியோவும் நான் இதில் அப்லோட் பண்ணுவேன். அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. மற்ற இங்கே இப்போ நாங்கள் வந்து பின்பக்கம் காட்டுக்கு போனாங்க. காட்டில் வந்து இந்த டென்ட் போடுறதுக்கிட்ட வசதியான இடம் ஒன்றும் இல்லை. அப்போ அந்த காட்டோடையும் குளத்தோடையும் சேர்ந்த மாதிரி ஒரு இடம் ஒன்று தேடி எடுத்தால் அது நல்லா இருக்கும்ன்ற மாதிரி நான் யோசிச்சு அப்போ இந்த இடத்த நாங்கள் தெரிவு செஞ்சோம். அப்போ இந்த இடத்துல வந்து நாங்கள் இது வரைக்கும் பார்க்காத சில புது விஷயங்களையும் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அது இந்த உதாரணத்துக்கு சொல்லணுமெண்டா ஒரு குடம் மாதிரி ஒரு சின்ன அந்த கிறிஸ்மஸ் மரம் ஒன்று சொல்லுவாங்க, அதை மாதிரி ஒரு சின்ன புல்லுண்ட அளவில் ஒரு சின்ன மரம் ஒன்று பார்த்தோம். அது நல்லா இருந்தது. அது மற்ற அந்த எப்போவுமே கேம்பிங் லைஃப்னா அதில் நிறைய விஷயம் இருக்கும். கேம்ப் சாப்பாடு சமைக்கிறது அப்படி நிறைய விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி எங்களோட இந்த லைஃப்லையும் எங்களால் ஏழுமானது தான் நாங்கள் செஞ்சோம். இப்போ செலவை கட்டுப்படுத்தணுன்னா தான் இந்த கொரோனா சுச்சுவேஷனில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே செலவு கட்டுப்படுத்துறது தான். மற்றது கொஞ்சம் இராணுவ கெடுபிடிகளும் கூட கண்டவாட்டுக்கு எல்லா இடத்துலையும் கேம்பிங்கும் செய்ய இயலாது. இந்த இடம் பார்த்திங்கன்னா எனக்கு இந்த இடம் பார்க்கல ஒரு சித்திரத்தில் வந்து ஒரு பெண் முட்டுக்காலில் இருந்து அழுது கொண்டிருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. மற்ற இது இந்த விடிய காலம் எழும்பினா அப்புறம் நாங்கள் அந்த கேம்ப் போட்ட இடம் எப்படி இருந்தது அதுன்ற ஐடியா இது. இந்த வீடியோவில் வந்து நான் வந்து அந்த சவுண்ட் ட்ரெக்ஸ் வந்து அப்லோட் பண்ணல. அப்போ நாங்கள் அங்கே எடுத்த ஃபோட்டோஸ் சிலது, அங்கே நான் ரசித்த விஷயங்களை மட்டும்தான் சில ஃபோட்டோஸாக நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு வந்து என்ன நினைக்கிறீங்க? இந்த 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 ஃபோட்டோவை பார்க்கல, இந்த படத்தை பார்க்க உங்களுக்கு என்ன தோணுது? ஒரு அம்மா ஒரு ஆள் முட்டுக்காலில் இருந்து அழுது கொண்டிருக்கிற மாதிரி, ஒரு மனிதன் ஒரு ஆள் முட்டுக்காலில் இருந்து அழுது கொண்டிருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கா? நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அந்த படத்தை பற்றி?